மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவருக்கு 2 ஆம்பளை பிள்ளைங்க தான் இருக்கு. அவருக்கு பெண் குழந்தைங்க இல்லைன்னு பல இடங்கள்ல அவரும் அவருடைய மனைவியும் வருந்தியதா பல இடங்கள்ல அவர் அதை சொல்லி ஃபீல் பண்ணிருக்கிறாரு. அந்த விஷயத்துலதான் 6-7 பிஞ்சி பிள்ளைங்க பெண் குழந்தைங்க எதுக்காக நம்ம இறந்தோன்னு தெரியாம சவக்கடங்களை கடக்கிறப்ப அந்த மனுஷன் போய் மனசுல அவருக்கு ஈரம் இருக்கு. அவரு சாதாரண மனுஷன். அவரு ஒரு தந்தையா, எந்த ஒரு தந்தையா ஒரு பெண் குழந்தை இறந்து கிடைக்கிறப்ப அது உணர்வுபூர்வமா தன்னை அறியாம கண்ணுல தண்ணீர் வரும், அழுவாங்க. அந்த ஒரு செயலை நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியலுக்காக, அந்த ஓட்டு அரசியலுக்காக, அரசியல் பிழைப்புக்காக நீங்க கேலி கிண்டல் செய்றீங்க. தமிழ்நாட்டு மக்கள் இத புரிஞ்சு கரூர்ல மரணம் அடைஞ்ச 41 பேருக்கு நீதி கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்து போராடணும். தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும்னு இந்த காணொலி வாயிலா வேண்டுகோள்.